ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் பிரணாம்ஸ். பிரபுஜீஸ் மாதாஜீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரி ஒரு நிமிஷம். இப்போ யூடியூப் லைவ் போயிட்டு நம்ம கிளாஸ் நம்பர் ஸ்டார்ட் பண்ணுவோம். மாதாஜி ஒரே நிமிஷம். இந்த டிஓ கிரிஜான்னு வந்திருக்காங்க. அவங்க மொபைல் நம்பர் கொஞ்சம் கொடுங்க மாதாஜி. அவங்க தாரிணி மாதாஜி வேற கேட்டாங்க. உங்க நம்பர் வந்து எங்க இதுல அப்டேட் இல்லை மாதாஜி. டிஓ கிரிஜான் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி சபரிக்கன் நேற்றே கேட்டாங்க. சபரிக்கன்னு ஒருத்தங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்க மொபைல் நம்பர்ல கொஞ்சம் சேட் பாக்ஸ்ல கொஞ்சம் போடுங்க. உங்க நம்பர் மொபைல் நம்பர் என்னன்னு கேட்பீங்க. அட்டண்டன்ஸ் வேணும். எல்லாருமே வந்து அட்டெண்டன்ஸ்க்காக உங்களோட மொபைல் நம்பர் சாட் பாக்ஸ்ல போட்டீங்கன்னா பிரபுஜி அதை வந்து அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுவாங்க. சரியா? அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ண முடியாது அப்படின்னு இல்லையா? அதனால எல்லாருமே அவசியம் உங்களோட மொபைல் நம்பரை சாட்ல ஷேர் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ் நம்பர் ஸ்டார்ட் பண்ணுவோம். பகவானோட அனுகிரகத்துல 3rd சாப்டர் இன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. 3rd சாப்டர் கர்ம யோகம். கர்மான செயல்கள், யோகம்னா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற சாதனம். நம்ம செயல்கள் மூலியமா எப்படி பகவானோட இணையிறது அப்படின்றத நம்ம விரிவா பார்த்துட்டு இருக்கோம். 3rd சாப்டர்ல விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள். நம்ம செயல்கள் எப்படி இருக்கணும்? பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள். அப்படி பண்ணோம் அப்படின்னா அது சரியான முறை. நம்மள பகவான் லோகத்துக்கு கொண்டு போகும், லிபரேட் பண்ண வைக்கும், பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ்ல நம்மள விடுவிக்கும். அப்படி நம்மளோட செயல்கள் வந்து விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா இல்லாம சந்தோஷத்தை அனுபவிக்கிற மாதிரி, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த ஜட உலக விஷயங்களை அனுபவிக்கிற மாதிரி பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களா இருந்தது அப்படின்னா நம்மள அது எங்க கொண்டு போகும் அப்படின்னா பிறப்பிறப்பு சுழற்சிக்கு கொண்டு போயிடும். ஓகேவா? அது வந்து நம்மளோட அறியாமை, நம்மளோட அந்த ஃபால்ஸ் ப்ரைடு அதெல்லாம் வெளிப்படுத்தும் அந்த செயல்கள். சரிங்களா? அனர்த்தங்கள் நிறைய இருக்கும், அதுக்கப்புறம் பாப செயல்கள்லாம் இருக்கும். அதனால அந்த செயல்கள்லாம் நம்ம என்னைக்குமே நம்ம செய்யக்கூடாது. அதுதான் பகவான் அழகா நம்மளுக்கு விக்கர்மா, அதாவது பாப செயல்கள் செய்யக்கூடாது, வேதத்துல செய்யக்கூடாதுன்னு இருக்கிற செயல்களை செய்யக்கூடாது, அதுக்கப்புறம் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு. அதுல வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்வர்க்கம் அந்த விஷயங்கள்லாம் நம்ம போகலாம். சரிங்களா? ஆனா அதுலயுமே நம்மளுக்கு முக்தின்றது கிடைக்காது. ஓகேவா? ஆனா நம்ம வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அக்கர்மா, ஜட உலகத்துல செயலின்மை அதுக்கு பேரு. ஆனா நம்ம செயல் பண்ணுவோம், நம்ம கடமையை செய்வோம். அதுல நம்ம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி செயல்கள் நம்ம பண்ணும்போது நம்ம பகவானை அடைவோம். ஸோ அந்த மாதிரி செயல்கள் தான் நம்ம செய்யணும். தர்மப்படி பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் தான் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ மங்களச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஏன்னா ஆச்சாரியர்கள் பரம்பரை மூலியமா தான் நம்ம என்ன பண்றோம், பகவான் உச்சரிச்ச ஸ்லோகங்கள், அதாவது உபதேசம் பண்ண ஸ்லோகங்களை நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம நல்லபடியா நம்ம இப்போ இந்த கலிகாலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதோட அர்த்தம் மாறாம. அதுக்கு நமக்கு யாரு அனுகிரகம் பண்ணியிருக்காங்கன்னா ஆச்சாரியர்கள். ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிராட்டிடியூடோட, நான் ரொம்ப ஃபாலன் சொல், நான் எனக்கு பகவான் உபதேசிச்ச பகவத்கீதை ஸ்லோகம் அர்த்தத்தோட, அதே அர்த்தத்தோட கிடைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு உங்க எல்லாராலையும் அப்படின்னு சொல்லி நம்ம கிராட்டிடியூடோட நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிட்டு நம்ம பக்தியில் நல்லா முன்னேறணும் அப்படின்ற அந்த வேண்டுதலோட இன்னைக்கு நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் வாசிக்க விருப்பம் இருக்கா ஆஃபர் பண்ண? யாரும் பிரணதி வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாகயா சஸ்வர்வுன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति सबाधः. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्तन सुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो
वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो भगवदन्याय कृष्ण प्रेष्ण प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवश्रीते गुणवे गौरसान्धाय राधिकाय तदालये कृष्णाय भक्ताय सद्भक्ताय नमो नमः। मोघं करोति वाचालं पङ्गुं लङ्घयते हरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ओं श्री विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय पूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यादि पाश्चात्य देवता नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयः भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तिं जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द अद्वैत गदाधर श्रीवासवादि गौरव भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासवादि गौरव भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. பாகவதம் கிளாஸ்க்கு வாசிக்க வேண்டிய மங்களாச்சரணை பகவத்கீதை கிளாஸ்க்கு வாசிச்சிருக்கீங்க. நல்லதுதான், சந்தோஷம். இருந்தாலும் நம்ம பகவத்கீதையில என்ன பிரணதி இருக்கோ அது நம்ம பகவத்கீதை அப்போ ஓகே மாதாஜி, தேங்க்ஸ். நம்ம வாசிக்கலாம். சரி, ஹரே கிருஷ்ண. ஹரி போல். ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. பாகவதம் வாசிக்கிற அதாவது கிளாஸ் அப்போ ரிசைட் பண்ண பிரணதி வாசிச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ண, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்துட்டு தேர்ட் சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா, நிறைய நம்ம பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் எதாஸ்ரதி ஸ்ரேஷ்டஸ் அது வரைக்கும் நம்ம வந்துட்டோம். சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, செயல் பண்ணணுமா கூடாதா அப்படின்னு அர்ஜுனர் பகவான்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆனது செயல் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அது எப்படிப்பட்ட செயலா இருக்கணும்னா, இந்த மித்தியாச்சாரம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வெளியில பார்க்கறதுக்கு டிவோட்டி மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கிறது. ஆனா மனசு ஃபுல்லா வந்து மெட்டீரியல் ஆசை இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாம மனதளவுல நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஃபர்ஸ்ட் இதயத்துல அந்த தாட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, அதுதான் வந்து பியூரிஃபிகேஷனோட இருக்கணும். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்களா நம்ம செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு தாட்ல இருந்து, அதான் கிருஷ்ண பக்தின்றது அந்த குணத்துல இருந்து ஆரம்பிக்கிறது. சரிங்களா? தாட்ஸ் வந்துட்டு நம்ம இதுக்கலே பெஸ்ட் நம்ம பகவானுக்கு நம்ம நிறைய ஆஃபர் பண்ணுவோம். பகவானுக்கு பிரசாதம் ஃபுட்டு போக ஆஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பூக்கள் ஆஃபர் பண்ணுவோம் இல்லைங்களா? நிறைய இது மாதிரி தூப தீபங்கள்லாம் ஆஃபர் பண்ணுவோம். ஆனா இதுக்குள்ளே பெஸ்ட் ஆஃபரிங் வந்து நம்மளோட தாட்ஸ். சரிங்களா? அது மட்டும் நம்ம பகவானுக்காக ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே கரெக்ட் ஆயிடும். ஏன்னா தாட்ஸ் தான் நம்மள என்ன பண்ணணும்னா டிஸ்ட்ராக்ட் பண்ணும் பக்தியில. ஸோ அதனால நம்மளோட எண்ணம் அந்த இது மனதிலிருந்து அந்த தாட்ஸ் அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பியூரா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியில அந்த புலன்களும் சரியான முறையில் இருக்கும். அப்போ அந்த போலி மனிதன்ற அந்த ஒரு நிலை நமக்கு வராது. அதுதான் சரிங்களா? சின்சியர் டிவோட்டியா நம்ம இருப்போம். அதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் பண்ணணுன்றதை பார்த்தோம். அப்புறம் பிரசாதம் நம்ம எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா பாபத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு. பொதுவாக வந்துட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, நான் வெஜிடேரியன் எடுத்துக்கிட்டா பாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெஜிடேரியன் ஃபுட்டுமே ஆஃபர் பண்ணாமல் எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயுமே பாபம் இருக்கு, தோஷம் இருக்கு. ஏன்னா அதையுமே நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கேரட்டு இந்த இது பீட்ரூட் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வேரோட தான் எடுக்கிறோம் இல்லையா, ஜிஞ்சர் இதெல்லாம். ஸோ அப்போ அதுலேயும் என்னதான் இருக்கு, ஒரு உயிரை நம்ம எடுக்கிறோம். ஆனால் கான்ஷியஸ்னஸ் கம்மி, அனிமல்ஸ் அளவுக்கு கிடையாது. அப்போ அந்த தோஷம் கூட இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா உலகத்தோட இயல்பு என்னன்னா ஒரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்து தான் இருக்கணும். அது பாகவத்தில் இருக்கும் நம்மளுக்கு. சரிங்களா?
13th சாப்டர் நாரத முனிவர் வந்து யுதிஷ்ட மகாராஜருக்கு சொல்லும்போது சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் கேண்டோவில். ஸோ அதனால் நம்ம இன்னொரு உயிரை சார்ந்து தான் இருக்கோம். ஆனால் அது பாதகம் இல்லாமல் இருக்கணும். இன்னொன்று நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். எதுக்காக ஆஃபர் பண்ணணும் அப்படின்னா நம்ம பார்த்தோம் அந்த யாக சக்கரம் அப்படின்றத பார்த்தோம். பகவான்கிட்டேருந்து வேதம் வருது, வேதத்துலேருந்து நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் டியூட்டி தெரிய வருது. அந்த ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறதுனால தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க மகிழ்ச்சி அடைகிறதுனால நமக்கு செழிப்பு தராங்க. அந்த செழிப்புனால நமக்கு என்ன ஆகுது, அதாவது பஞ்சபூதங்கள் எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும்போது, டைமுக்கு நல்லபடியாக கிடைக்கும்போது நமக்கு உணவு கிடைக்குது. அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். ரொம்ப இண்டிபெண்ட்டாக நான் சாப்பிட்றேன், நான் சம்பாரித்தேன், நான் வாங்கினேன் அப்படின்னு ஃபால்ஸிக்குள்ள அகங்காரத்தோட நம்ம இக்னரன்ஸோட இருக்கக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால் இவ்வளோ பேரோட விஷயம் இருக்குது அதில். பகவானோட கிரியேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இருக்குது. வேதத்தோட கைடன்ஸு, தேவர்களோட அனுகிரகம் எல்லாம் இருக்குது. சரிங்களா? நம்ம எந்த ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலும் ஸோ அதனால் பகவானுக்கு உணவு போக ஆஃபர் பண்ணிவிட்டு பிரசாதமாக நம்ம எடுத்துக்கணும். அந்த பிரசாதம் நம்ம எடுத்துக்கிறதுனாலையும் நம்மளோட மைண்டு பியூரிஃபை ஆகும். அப்போ தான் நம்மளால் நல்ல ஆன்மீகத்தில் சிறந்திருக்க முடியும். மைண்டு பியூரிஃபை ஆகலைன்னா ஆன்மீகத்தில் நம்மளால சிறந்திருக்க முடியாது. ஸோ அதனால் பிரசாதம் தான் நம்மளை பியூரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் சாண்டிங் பண்ணணுன்றதை பார்த்தோம். அதுவும் பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு ஹரிநாமத்தை நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் செயல்களில் வருது. நம்ம தினமும் சாப்பிடுவோம், தினமும் பேசுவோம். ஸோ அதனால் நம்ம நல்லபடியாக நம்ம உணவை வந்து பிரசாதம் எடுத்துக்கணும். அதே மாதிரி சாண்டிங் பண்ணணும். எதுக்காக பர்டிகுலராக சாண்டிங்னா, கலியுக தர்மம், நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி சாண்டிங் தான். ஏன்னா மற்ற ப்ராசஸ் எதுவுமே நம்மளுக்கு பியூரிஃபிகேஷனே இருக்காது. நம்மளால் இப்போ மெடிடேஷன் பண்ண முடியாது. எவ்வளோ ஆன்சைட்டியான மனசில் சாண்டிங்கே நம்மளால் ஃபோக்கஸ்டாக பண்ண முடியாத நிலையில் நம்மளால் காட்டில் போய் இப்போ தவம் பண்ண முடியாது. அதுமாதிரி யாகங்கள்லாம் செய்யணும்னா ரொம்ப பியூரிஃபிகேஷனாக அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப பியூரிஃபிகேஷனோட இருக்கணும். அப்புறம் பிராமணர்கள்லாம் நல்லா அந்த கல்ச்சரை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் ஒரு யாகம் செய்யணும்னா இந்த பக்கம் 4000 பிராமணர்கள், அந்த பக்கம் 4000, அதே மாதிரி 4 பக்கமும் இருக்கணும். அப்போ தான் அந்த யாகம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும்னுலாம் சொல்லுவாங்க. வேதத்தின்படி, சாஸ்திரத்தின்படி நம்ம பண்ணணும்னா. சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு யாகம்லாம் நம்மளால் இப்போ பண்ண முடியுமா? அவ்வளோ நம்மள்கிட்ட வெல்த்தும் இருக்கா அப்படின்னா இல்லை. ஸோ அதனால் இது எல்லாமே என்ன அப்படின்னா முடியாது. அதுக்கப்புறம் டெம்பிள் ஒர்ஷிப்பு. ஆகம முறைப்படி நம்மளால் பகவானுக்கு டெம்பிளில் இருக்கிற மாதிரி விக்கிரக வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னா அதுவுமே சிரமம் தான் இல்லைங்களா? அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு இன்னும் அவ்வளோ ப்ராப்பராகவும் தெரியாது. ஸோ இதனால் வேறு ஏதாவது ப்ராசஸில் நான் சாண்டிங் பண்ணல, நான் தவம் பண்ணிக்கிறேன், நான் வந்து யாகம் பண்ணிக்கிறேன், நான் வந்து டெம்பிள் வர்ஷிப் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி நம்ம போனோம்னாலும் அது பியூரிஃபிகேஷனோடு இருக்காது. ஸோ அதனால் நம்மளுக்குன்னு இந்த கலிகாலத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரிஸ்கிரைப் டியூட்டி ரொம்ப ஈஸியானது. ஆயுள் கம்மி, மந்த புத்தி நமக்கு. அதுக்கப்புறம் ஈஸியாக மிஸ்கைட் ஆகிடுவோம். சரிங்களா? லேசினஸ், ஆன்மீகத்தில் ஒரு நாட்டமே இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பாகத்தில் 1.1.10 ஸ்லோகத்தில் நம்மளால் பார்க்க முடியும் கலியுகத்தில் மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு. ஸோ அந்த நேச்சரில் நம்மளால் மற்ற யுகங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ணி நம்மளால் பகவானை அடைய முடியாதுன்றதுனால பகவான் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ரொம்ப ஈஸியான பேப்பராக சாண்டிங் பண்ண என்கிட்ட வந்துடலாம். அதுவும் எதுலேருந்து, பிறப்பு இறப்பு சுழற்சி, அனாதி காலத்திலேருந்து நம்ம வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே தான் இருக்கிறோம். சரிங்களா? அதுலேயே இந்த வெளியில் வர்றதுக்கு இந்த பிறவில நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் பானஃபைட் பரம்பரா, மந்திரம், குரு, அப்புறம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸு எல்லாமே. சரிங்களா? ஸோ அதை நம்ம கையில் எடுத்து நல்லபடியாக நம்ம பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு ஜென்மங்களாக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் இருந்திருக்கோம். அதுலேருந்து நம்மளால் விடுதலை ஆக முடியும். நம்மளுக்கு அந்த வழி தெரிஞ்சிருச்சு, இதுலேருந்து வெளியில் போகிறதுக்கான அந்த மார்க்கம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லபடியாக சாண்டிங் பண்ணணும். அதுவும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பிரசாதம் எடுத்துக்கணும், சாண்டிங் பண்ணணும், இது ரெண்டும் மஸ்ட்டு. அதுக்கப்புறம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். செயல்கள் அப்படின்றதுனால பார்த்தோம். அப்புறம் டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ்க்கான வித்தியாசம் என்னன்றதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? நான் டிவோட்டிஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல ப்ரைடு, இந்த விஷயம்லாம் எல்லாம் நிறைய ஆசைப்படுவாங்க. தான் ரொம்ப வெல்தியாக இருக்கணும், நம்மளை எல்லாரும் மரியாதை பண்ணணும், நல்ல லைஃப் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு மனசுக்குள்ளார தோணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப இந்த என்டிவரில் ஈடுபடுவாங்க. இது ஒரு டாங்கி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? என்னென்னா மூடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டாங்கி வந்து நிறைய இடத்துல நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு இது ரொம்ப ரியலைசேஷன் கொடுத்த ஒரு
விஷயம். என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த இவங்க ஓனர் வந்துட்டு அதுக்கு ஒரு புல்லு இல்லைன்னா கேரட்டை கொடுத்துருவாங்க. சரியா? அந்த குச்சியில கட்டி முன்னாடி தொங்க விட்டுருவாங்க. அந்த டாங்கி என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நடந்தா நம்மளுக்கு இது கிடைச்சிரும். இன்னும் கொஞ்சம் நடந்தா இந்த கேரட்டோ இல்ல புல்லுக்கட்டோ கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நடக்கும். ஆனா, அது நடக்கும்போது என்ன பண்ணும்? பெரிய வண்டியில நெறைய அந்த மூட்டை, பொதி அது சுமந்துட்டு போகும். கஷ்டப்பட்டு அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணும்? இன்னும் கொஞ்சம் நடந்தா நம்மளுக்கு கேரட் கிடைச்சிடும் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். கடைசியா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அத வந்து குடுப்பாங்க இல்லையா? ஸோ அது மாரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் டெம்பரவரி எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அந்த வெல்த்தா இருக்கட்டும், பவரா இருக்கட்டும், நேம், ஃபேம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனா, அதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க? ஓட்டமா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவ்ளோ விஷயமும் கடைசியில இறப்புன்னு வந்ததுக்கப்புறம் எதுவுமே அவங்களோடது இல்ல. அப்ப தேவையில்லாத பர்டன் தான் எல்லாமே அவங்க சுமந்ததெல்லாம். இல்லையா? செய்ய வேண்டியது என்ன? பகவானுக்கு பக்தி. அத பண்ணாம மத்ததெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ, அதனால நெறைய வந்து அவங்க வந்து பற்றுதலோட இருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். அதே டிவோட்டீஸ் என்ன பண்ணுவாங்க? அப்படின்னா, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. பகவான் தான் அவங்களோட அல்டிமேட் கோல். சரியா? அதுதான் நம்ம இங்க பார்த்தது. நான் டிவோட்டீஸ், டிவோட்டீஸ்க்கான வித்தியாசமா நம்ம பார்த்தோம். ம் இப்படி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அ இப்ப நம்ம வந்து ம் 30 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்துருக்கோம். கரெக்ட்டா? பகவான் வந்து நம்மளுக்கு குடுக்குற ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, "என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து" பகவான் மேலேயே நம்மளோட தாட்ஸை வச்சு நம்ம செய்கிற எல்லா செயலையும் பகவானுக்கு அர்ப்பணித்து பலன்கள்ல எந்த ஆசையும் இல்லாமல் நான் தான் இதுக்கெல்லாம் உரிமையாளன் நான் எனது அந்த எண்ணம் இல்லாமல் மன தளர்ச்சி இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத அர்ஜுனனுக்கு போர் பண்ணு அப்படின்றத சொல்கிறாங்க நமக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணுன்றத சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்குறோம் ஸோ பலனை பகவானிடம் சமர்ப்பிக்கணும் கிருஷ்ணரை பற்றி முழு அறிவுடன் அதுக்கு நம்மளுக்கு பகவத்கீதை பாகவதம் வேணும் நம்ம இன்டெலிஜென்ஸ் ஷார்ப்பன் ஆகணும் பியூரிஃபை ஆகணும் ஏன்னா மெட்டீரியல்லே இருக்கும் இல்லையா நம்மளோட இன்டெலிஜென்ட் அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சாஸ்திரத்தோட கைடன்ஸ் வேணும் வேதம் அப்படின்றது முக்கியம் அதில் முக்கியமாக பகவத்கீதை பாகவதம் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம் சொந்த லாப நஷ்டம்லாம் நம்ம கவனிக்க மாட்டோம் ஏன்னா நம்ம சொந்த லாப நஷ்டம் பார்க்கறது என்னன்னா ஜட விஷயம்தான் இல்லையா அதனால அதில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் கடமைகளை நிறைவேற்றும் போது கிருஷ்ணரை சார்ந்திருக்க வேண்டும் அதுதான் பக்குவத்திற்கான பாதை அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா ஸோ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இதுதான் நல்ல ஃபேமிலியோட நம்ம நல்லா என்ன பண்ணணும் பக்தி பண்ணணும் தாம்க்கெலாம் போகணும் அப்புறம் இந்த மாதிரி கீர்த்தன் பஜன் எல்லாம் ஈடுபடணும் ஆரத்தி இந்த மாதிரி விஷயங்கள் பிரசாதமாக எடுத்துக்கணும் சாண்டிங் நல்லா பண்ணணும் புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் பகவத்கீதை பாகவதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம வாசிக்கணும் நம்ம நல்லா மெடிடேட் பண்ணணும் பகவானை இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம கொண்டு வரணும் இந்த ஃபேமிலின்னும் போது அதுலேயே எல்லாருமே அடங்கிடுவாங்க சரி அதனால் நம்ம ஒன்றும் யாரையும் விட்டுட்டு பண்ணுற மாதிரி இருக்காது இப்போ நம்ம 31 ஸ்லோகத்துலேருந்து நம்ம பார்க்கலாம் ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா வாசிக்கிறேன் பிரபு மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க ये मे मदम् इदं नित्यम् अनुष्ठन्ति मानवाः श्रद्धावन्तो न युस्सुयन्तो मुच्यन्ते तेभिः कर्मभिः மாதாஜி ம் யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகின்றார்களோ யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் பலநோக்கு செயல்களில் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ண பிரபுஜி பிரணாம்ஸ் அப்ப யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின் படி பகவான் நமக்கு இன்ஃபர்மேஷன் சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காட் நம்மளுக்கு என்ன கிடைக்குது ஸ்ட்ரெயிட்டா மெசேஜ் கிடைக்குது எவ்வளவு பெரிய விஷயம் அதை நம்ம உணரணும் அது கேட்கும்போது நம்மளுக்கு சுப்ரீம் இந்த உலகத்தையே உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிற பகவான் அதுவும் ரொம்ப ஸ்வீட் இல்லையா ரொம்ப வந்துட்டு அவங்கள வந்துட்டு பக்தி பண்றதுக்கே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஆசையா இருக்கணும் அப்படிப்பட்டவங்களோட உபதேசம் நமக்கு கிடைக்குதுன்னு போது நம்மளுக்கு அது அப்படியே எப்படின்னா கிடைக்கிறதுக்கரிய ஒரு விஷயமா நினைச்சு நம்ம அதை அப்படி எப்படி ஸ்வீகரிச்சுக்கணும் சரியா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய அது அது வார்த்தையே இல்லை பொக்கிஷம் அதை விட வேற ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படி யோசிச்சு அந்த மாதிரி நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும் சரிங்களா ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின் படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி பகவானுக்கு வந்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க பொறாமை அப்படின்றது கூடாது அப்படின்றது சரிங்களா
ஏன்னா பொறாமை அப்படின்னு இருந்தாலே என்ன ஆகும், விரோதம் தான் ஏற்படும். நமக்கு கிடைக்கணுன்ற விஷயம் வேற யாருக்கோ கிடைக்குது, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் வேற யாருக்கோ கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னா, அந்த பொறாமை நேச்சர் இருந்ததுன்னா அவங்க மேல விரோதம் தான் வரும் இல்லையா? அவங்க மேல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படாது. அப்போ நம்ம ஒண்ணு அவங்கள ஹர்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஏதாவது தவறான விஷயம் தான் செய்ய ஆரம்பிப்போம். ஸோ அது வந்துட்டு பொறாமை குணத்துலேருந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் வராது. அதனால அது வந்து பக்தியில நம்ம கொண்டு வரவே முடியாது. மற்றபடி கோபம், காமம் பக்தியில கொண்டு வரலாம். ஆசை, பேராசையும் பக்தியில கொண்டு வரலாம். சரி, அட்டாச்மெண்ட்டையும் பக்தியில கொண்டு வரலாம். அதே மாதிரி காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த ப்ரைடு மதம் இருக்கு இல்லையா, இதை நம்ம பக்தியில கொண்டு வர முடியாது. சரியா? அதே மாதிரி மாச்சரியம், ஐ திங்க் ஜெலஸ், அதுதான் நினைக்கிறேன். ஜெலஸையும் நம்மளால கொண்டு வர முடியாது. சரிங்களா? அதாவது இந்த பொறாமையும் பக்தியில, ரெண்டு விஷயத்தை நம்மளால பக்தியில கொண்டு வர முடியாது, பொறாமையும் ப்ரைடையும். அதனால அது ரெண்டும் இருக்கவே கூடாது. அந்த வகையில் முக்கியமாக பகவான் நிறைய இடத்துல சொல்றது என்னன்னா, பொறாமையின்றி அப்படின்றத 9th சாப்டர்ல, அதுக்கப்புறம் 18th சாப்டர்ல, இப்போ தேர்ட் சாப்டர்லாம் பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னா அதனால நல்லதே நடக்காது. அதனால தான் நம்பிக்கையுடன், நம்பிக்கை நமக்கு அவசியம் வேணும். யார் சொல்லியிருக்கா? பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதை வந்து அர்ஜுனரும் சொல்லியிருப்பாங்க, நாரதர், அசித்தர், வியாசலர்லாம் சொல்லியிருப்பாங்க. சரியா? 10th சாப்டர்ல நம்ம பார்ப்போம். 10.12 to 13 ஸ்லோகத்தில் அர்ஜுனரும் சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க, நாரதர், அசித்தர், வியாசலர்லாம் சொல்லியிருக்காங்க, இப்போ நீங்களே சொல்லியிருக்கீங்க அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ பேர் சொன்னதுக்கு அப்புறமும், வியாசர், நாரதர், இவ்வளோ பேர் சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம நம்பல அப்படின்னா அது நம்ம மேல தான் தப்பு இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்பிக்கையுடன் அப்படின்றத நம்ம இங்க ரொம்ப அழுத்தம் திருத்தமா நம்ம வந்து நம்பணும். சரியா? பின்பற்றுகிறார்களோ, அதே மாதிரி கேட்டுட்டு சும்மா இருக்கிறது இல்ல, பின்பற்றுகிறார்களோ. பகவத்கீதை நம்ம வந்து வெறுமனே கேட்டுட்டு, ஓ இதான் இருக்கா விஷயம், சரி ஓகே, கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும் அவ்வளோதானா, ஓகேன்னு தெரியும், அப்படி இல்லை, பின்பற்றணும். சரியா? நல்லா குக் பண்ணிட்டோம், எல்லாம் ரெடியா இருக்கு, சாப்பிட்டா தானே அதில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த என்ஜாய்மெண்ட்டே, உடம்புக்கும் நரிஷ்மெண்ட் கிடைக்கும், நம்மளுக்கும் அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி பகவத்கீதை நம்ம கேட்கறது இதுதான் கண்டென்ட் அப்படின்றது இல்லை, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அதை நம்ம ரிலீஸ் பண்ண முடியும், முழுமையாக ரிலீஸ் பண்ண முடியும். அவர்கள் பலநோக்க செயல்களின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். யாரெல்லாம் பகவானுடைய உபதேசத்தின்படி பொறாமை இல்லாம நம்பிக்கையோட யாரெல்லாம் அவங்களோட கடமைகளை செய்யணும். அதனால லேசியா பக்தி மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படி இல்லை, கடமையை செய்யணும், சர்வீஸ் நிறைய பண்ணணும். சரியா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த பந்தத்திலேருந்து பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளால வெளியே மாதாஜி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். இந்த சொல்லுங்க. பலன் நோக்குங்கிற வார்த்தையை நான் அடிக்கடி கேட்கறேன். ஆனா எக்ஸாக்டா அதுக்கு என்ன மாதாஜி மீனிங்? பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். ஓ, ஓகே ஓகே, தேங்க்யூ. இப்ப நான் வந்து சாண்டிங் பண்றேன், எனக்கு ஆனா வந்துட்டு எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்ல ஃபேமிலியில இந்த மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிலாம் எதுவும் இல்லாம. புரியுது மாதாஜி, புரியுது. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே அதனால கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. அதனால இந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யணும். சரியா? இதெல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் செயல்கள். நம்ம இப்போ பானுமதி மாதாஜி சொன்ன மாதிரி குட்டி குட்டி பிள்ளைங்க நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்குலாம் நம்ம சாண்டிங் சொல்லி தர்றது. சரியா? பகவத்கீதையை நம்ம அவங்களுக்குலாம் சொல்லி கொடுக்கறது. புக்ஸு, பகவத்கீதை புக்கு, நம்ம எங்கேயாவது மேரேஜ்லாம் போகிறோம், பர்த்டே பார்ட்டிக்கெலாம் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு எப்படி gift கொடுப்போம், கண்டிப்பாக gift கொடுப்போம் இல்லையா? பணமாவோ இல்லைன்னா gift-ஆ கொடுப்போம். கூட சேர்ந்து ஒரு பகவத்கீதையும் கொடுக்கணும். அந்த மாதிரி பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். மாதாஜி, இதே ஒரு என்னோட ஒப்பீனியனை அவங்க மல்லிகா மாதாஜிக்கு நான் சொன்னேன். அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு போறோம், என்னென்னமோ வாங்கி கொடுக்குறோம், பொக்கே கொடுக்குறோம். பொக்கே கொடுக்குறது தப்புன்னு சொல்ல வரல, பூ தான். ஆனா அதுக்கு பதிலா ஒரு ஒரு கிருஷ்ணர் புக்கோ, இல்லைனாக்கா இந்த பகவத்கீதை புக்கோ, இல்லைனாக்கா வேற ஏதாவது நல்ல புக்கு, பாகவத புக்கோ நம்ம ஆமா, பிரசன்ட் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா பிரபுஜி. பகவத்கீதை புக்கு நம்ம எப்பயுமே யாருக்கு நம்ம இது இது gift பண்ணாலும் கூட பகவத்கீதை புக்கை சேர்த்து கொடுக்கணும். அது நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஹரிபோல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. புக் டிஸ்ட்ரிபியூஷன்றது பிரபுபாத்தாவோட டிசைபிள்ஸ் எல்லாரும் புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு ஒரு பாஸ்ட் டைமே உண்டு. ஒருத்தவங்க வந்து ட்ரெயினில் புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது ஒருத்தவங்க வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாங்களாம். சரியா? எனக்கு புக்கு வேண்டாம் அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்களா, நீங்கள் வாங்கிக்கோங்க, நீங்கள் காசு கூட தர வேணாம், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கம்பல் பண்ணி கொடுத்தாங்களாம். உடனே இவங்க வேற வழி இல்லாமல் இவங்க கொடுத்தாங்களேன்னு கம்பல் பண்ணதுனால வாங்கிட்டு போயிட்டாங்க அவங்க. சரிங்களா? வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், வீட்டில் போய் புக்கை வந்து அவங்க ஸ்டடி ரூமில் டஸ்ட்பினில் போட்டாங்களாம், பகவத்கீதை புக்கை. சரிங்களா?
ஆனா அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க, அதை எடுத்து இதுல வச்சிருக்கிறாங்க, கபோர்டில் வச்சிருக்காங்க. வச்சுட்டு ரொம்ப நாள் அது அப்படியே கபோர்டில் தான் இருந்திருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு நிஜமா நடந்த ஒரு ஸ்டோரி தான். பகவத்கீதை புக்கு அவங்க ஷெல்ஃபில் வச்சுட்டாங்க அவங்க ஒய்ஃபு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்க ஒய்ஃப் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு தனிமை ஏற்பட்டுச்சு. சரிங்களா? அந்த ஒருத்தவங்க ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாங்கல்ல அவங்களுக்கு. அப்போ சரின்னு அப்படி பார்க்கும்போது பார்த்தா அந்த புக் இருந்தது. அப்போ உடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து அப்பயே நம்ம கீழே தானே போட்டோம். ஆனால் இது இங்கே கபோர்டில் இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து வாசித்து பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற இஸ்கான் டெம்பிளில் போய் காண்டாக்ட் பண்ணி அதில் என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்போ ஒரு தனிமை இருந்ததுல்ல. அப்போ அதனால அப்போ போய் அவங்க வந்துட்டு விசாரிக்கும் போது அப்புறம் பகவத்கீதை கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி அவங்க பெரிய டிவோட்டி ஆனாங்களாம் பகவானுக்கு. சரிங்களா? அது மாதிரி நம்ம இப்போ பகவத்கீதை புக்கு கொடுத்தா கூட அவங்க ஃபர்ஸ்ட் அதை வந்து ஸ்வீகரிக்கலைனாலும் கிருஷ்ணா வந்து புக் மூலியமா அவங்க கிட்ட போயிட்டாங்க. சரி, அதுக்கு நம்ம ஒரு கருவி ஆயிடுறோம். சரிங்களா? பகவானோட இந்த மிக உயர்ந்த ஒரு லிவிங் என்டிட்டி கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பகவத்கீதை நாலேஜ் தான். ராஜவித்யா ராஜகுக்கியம் பகவத்கீதை. உயர்ந்த ரகசியம், உயர்ந்த நாலேஜ். ஸோ நம்ம அதை கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு லைஃப்ல பகவான் வந்து கிரந்தம் ரூபமா அவங்க கிட்ட போயிருக்காங்க வாழ்க்கையில. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கண்டிப்பா என்ன என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால பகவத்கீதையை லேர்ன் பண்ண முடியும். அதனால நம்ம அவசியம் புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். நீங்க சொன்ன அதே ஒரு விஷயம் தான் பிரபுஜி. மேரேஜுக்கு இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா நம்ம எப்படி இருந்தாலும் ஏதாவது gift கொடுப்போம். அதனால புக்ஸ் வாங்கி கொடுக்கணும். அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஆனா ஹரே புக் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனா புக்கு மட்டும் வாங்கி கொடுத்தோன்னா அடுத்த தடவை கூப்பிட மாட்டாங்க. அதனால கூட நம்ம gift கூட புக்கையும் கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி ஷேர் பண்ணதுல. தேங்க்யூ மாதாஜி. பகவானின் அறிவுரைப்படி செயல்படுதலின் பலன்கள். பந்தத்திலிருந்து விடுதலை, அவசிய தேவைகள், நம்பிக்கை, பொறாமையின்மை அப்படின்றது நீங்க பார்க்குறோம். ஓகேவா? அப்போ வாழ்க்கை பாடம். ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பொறாமையிலிருந்து விடுபட்டு நம்பிக்கையின் மனோபாவத்தை ஒருவர் வளர்த்து கொள்ள வேண்டும். முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது பொறாமைன்ற குணம் இல்லாம நம்மள பார்த்துக்கணும். ஓகேவா? அப்ப இந்த மாதிரி நிறைய பகவத்கீதை பிரபுபாதா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. சரிங்களா? நியோஃபைட் டிவோட்டிக்கு ஆரம்பத்துல இருந்து பகவத்கீதை பாகவதம் இது தாண்டி சைத்தன்ய சரிதம் இதெல்லாம் தாண்டி ஒரு நியோஃபைட் ஆரம்ப நிலையில உள்ள பக்தர்களுக்கெல்லாம் பக்தியில எப்படி ஈடுபாடு கொண்டு வர்றது அந்த மாதிரி விஷயம் எல்லாமும் பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. வேதா பேசுற வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா எல்லாமே நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். சரிங்களா? இஸ்கான் டெம்பிள் போனாலும் நம்ம நல்லபடியா கிடைக்கும். அப்ப கிருஷ்ணனிடம் நம்பிக்கையும் பக்தியும் உள்ள மற்றும் அவரிடம் பொறாமை இல்லாதவர்களிடமிருந்து சாஸ்திரங்களை கற்று முழு பயனையும் அடைவோம். அப்ப ஒண்ணு நம்மளுக்கு வந்து நம்பிக்கை பக்தி வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட நாலேஜ் நம்ம யார்கிட்ட எடுத்துக்கணும்னா அதே மாதிரி நம்பிக்கையோட பக்தியோட பொறாமை இல்லாத சாஸ்திரங்களை யார் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதாவது பானஃபைட் பரம்பரா அவங்க கிட்ட இருந்து பிரபுபாதா எழுதின புக்ஸ் பிரபுபாதாவோட புக்ஸ்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிச்சா கூட போதும். சரிங்களா? ஃபுல்லாலாம் ஒரே புக்கை ஒரு நாளே முடிக்கணும்னு இல்லை. 1 பேஜ் வித் பர்பட்டோட படிச்சோம்னாலே நம்மளுக்கு வந்து அந்த பகவான் மேல் நம்பிக்கையும் பக்தியும் நமக்கு அல்லாதே ஏற்படும். சரிங்களா? ஏன்னா அவங்களோட அந்த பவர் அப்படி. ஸோ நம்ம வந்துட்டு நல்லபடியாக நம்ம பக்தி பண்ணணும். பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 32 ஸ்லோகம். வாசிக்கிறேன் மாதாஜி. ஏதௌ ஏதத் அப்யசுந்தோ நானுதிஷ்டந்தி மே மதம் சர்வஞான விமூடாஸ்தான் வித்தி நஷ்டான சேதசக. ஆனால் யாரொருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எவ்வித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவமடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டமடைந்தவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. ஸோ இப்போ யாரும் பொறாமையினால பகவானோட அறிவுரைகளை ஏத்துக்கல. சரியா? அப்படின்னா என்ன ஆகும்? பகவானுக்கு ஏதாவது குறையாகுமா? கிடையாது. அவங்களுக்கு வருத்தம் இருக்கும். என்னடா நம்ம குழந்தை நம்ம பேச்சை கேட்காம இப்படி அது இஷ்டத்துக்கு இருக்கே அப்படின்னு வருத்தம் தான் இருக்கும். சரியா? ஆனால் அந்த வருத்தம் கூட பகவான் படக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அவங்களோட உபதேசம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஞானமும் இல்லாமல் ஆன்மீக ஞானம் இல்லைனாலே ஃபூல் தானே. அது பக்குவமே அடைய முடியாது. ரெகுலேட்டட் லைஃப்க்கு நம்ம வரவே முடியாது. எப்படி இருப்போம்? அனிமல்ஸ் மாதிரி இருப்போம். ஹியூமன் சரீரத்தில் இருப்போம். ஆனால் அனிமல் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்போம். நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நல்லா நம்ம வந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த 4 விஷயத்தை பற்றி தான் யோசிப்போம் ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லைன்னா.
அப்போ பக்குவம் அடையாமல் இருப்போம். சரிங்களா? அதனால என்ன ஆகும்? நஷ்டம் தான் ஏற்படும். இப்போ இந்த ஈட்டிங் மேட்டிங் ஸ்லீப்பிங் டிஃபெண்டிங்கில் மட்டுமே வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம வந்து முக்தி அடைய முடியுமா அப்படின்னா முடியாது இல்லையா? அப்போ அது நம்மளுக்கு நஷ்டம். மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கும் அப்படின்னா அதுவும் பாபங்கள் நிறைய பண்ணி தாழ்ந்த பிறவிக்கு போயிட்டு மறுபடியும் பொறுமையாக மனித பிறவியை அடைஞ்சி அதெல்லாம் ரொம்ப சிரமம் இல்லையா? அது ரொம்ப பெரிய நஷ்டம். அதனால நஷ்டம் அடைவாங்க அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்மளோட நன்மைக்கு தான். நம்ம வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் சிரமப்படக்கூடாது அப்படின்றதுக்காக பகவான் நமக்கு என்ன பண்ணுறாங்க? ஞானத்தை கொடுக்குறாங்க. நம்ம நல்லபடியாக அதை அதுவும் நேரடியாக கொடுக்குறாங்க. ஸ்ரீகரிச்சுக்கணும். 33 ஸ்லோகம் வாசி கொடுக்குறீங்களா பிரபுஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. சத்ருஷம் சேஷ்டதே ஸ்வஸ்யாக பிரகிருதிர்ஞானவானபி பிரகிருதிம் யாந்தி பூதானி நிக்கிரக கிம் கரிஷ்யதி. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையையே பின்பற்றுவதால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கை பின்பற்றுவதால் சரிங்களா? நம்ம எல்லாருமே எந்த தாக்கத்தில் இருக்கோம்? பக்தி பண்ணலன்னா நம்ம எல்லாரும் யாரோட கண்ட்ரோலில் இருக்கோம்னா இந்த 3 குணங்கள். ஏன்னா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 குணங்கள் ஏதோ ஒரு கேட்டகரியில் வந்துடும். சத்வகுணம், ரஜகுணம், தமகுணம் கேட்டகரியில் வந்துடும். அந்த 3 குணத்தில் எந்த குணத்தில் நம்ம செயல் பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு. அந்த செயலுக்கான பலன் உண்டு. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம அதோட தாக்கத்தில் இருக்கிறதுனால அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரு கம்பல்ஷனில் அதாவது உணர்ந்து வரணும். பக்தின்றது வந்துட்டு உணர்ந்து வரணும் அப்படின்றது தான். சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒரு இமிட்டேட் பண்ணுறதோ இல்லைன்னா வந்து காப்பி பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா வராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே கேட்பாங்க. பொதுவாக ஒரு கொஷின் வந்துட்டு டிவோட்டிஸ் சைட்லேருந்து எப்பயுமே வரும். இதெல்லாம் பகவான் உருவாக்குனாங்களே, பேசாமல் நம்மளை ஏன் அவங்களே கோலோகத்துக்கு கூட்டு போயிடக்கூடாது? ஏன் நம்ம அங்கேயே இருந்திருக்கக்கூடாது? ஏன் நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது வந்துட்டு நம்ம ஆத்மார்த்தமாக உள்ளேருந்து வந்தால் தான் அது வந்துட்டு நிலைச்சு நிற்கும். சரிங்களா? அது வந்து நம்ம வந்து கம்பல் பண்ணி இப்போ யார் நம்ம குழந்தைங்களையும் நம்ம வந்துட்டு என்கிட்ட நீ அன்பாக தான் இருக்கணும் அப்படின்னு அடக்குமுறையில் நம்மளால ஒருத்தவங்ககிட்ட இருந்து அன்பை நம்ம வாங்க முடியாது. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ், அன்கண்டிஷனல் லவ். சரிங்களா? ஸோ அதனால் அடக்குமுறையில் எதையுமே நம்மளால் சாதிக்க முடியாது அப்படின்றத பார்க்கணும். அப்போ பொறாமை மனப்பான்மை கொண்ட உண்மை ஞானம் இல்லாதவனுக்கு பக்குவம் அடைவதற்கு கதியே இல்லை. ஒவ்வொருவரும் அவரது சுய இயற்கைப்படியே செயல்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பிரபுஜி 34 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. இந்திரியாஸ்யார்த்தே ராகத்வேஷௌ யவஸ்திதௌ தயோர்நவசம் ஆகச்சேத் தௌ ஹஸ்ய பரிபந்தினௌ. புலன்கள் மற்றும் புலனகர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்து விடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப புலன் கவர்ச்சி பொருட்கள் மீதான விருப்பு வெறுப்பு கண்டிப்பா எல்லாத்துலயும் நம்மளுக்கு இருக்குல்ல. சாப்பாட்டுல எனக்கு இந்த டிஷ் எல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது. மனிதர்கள்கிட்ட இந்த இந்த இவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கும், இவங்கெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படி எல்லாத்துலயும் நம்மளுக்கு இந்த சீசன்லாம் எனக்கு பிடிக்கும், இந்த சீசன்லாம் பிடிக்காது. எல்லாத்துலயும் ஒரு மூவி, இந்த மூவிலாம் எனக்கு பிடிக்கும், இந்த மூவிலாம் எனக்கு பிடிக்காது. எல்லாத்துலயும் நம்மளுக்கு என்ன இருக்கும்? விருப்பு வெறுப்பு அப்படின்றது இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல வந்து நம்ம வந்துட்டு இன்வால்வ் ஆகக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து ஏன்னா இந்த ஆத்மானும் போது அது முன்னாடி கல்லை வச்சாலும் பொண்ணை வச்சாலும் அதுக்கு ஒண்ணுமே டிஃப்ரென்ஸே கிடையாது. ஆத்மான்னு நம்ம சச்சிதானந்த ஸ்வரூபத்துல நம்ம முன்னாடி கல்லா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அதுக்கு வேறுபாடே பார்க்க முடியாது. சரீரத்தோட பார்க்கும்போது தான் இது பொன், இது கல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த டியூவாலிட்டிஸ்ன்றது மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல வர ஒரு விஷயம். அது என்ன பண்ணும் நம்மள ஆன்மீக பாதைக்கு அது தடை கற்கள் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பிடிக்கும் பிடிக்காதுன்னும் போதே நம்ம டிஸ்கிரிமினேட் பண்ணும்போதே நம்ம நல்லது இப்போ நண்பன் விரோதி நம்ம பார்த்துட்டோம்னா வித்தியாசம் பார்த்துட்டோம்னா நண்பன்னா நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு நல்லதெல்லாம் செய்வோம். விரோதின்னா அவங்கள எப்படிலாம் நம்ம ஹர்ட் பண்ணலாம்னு யோசிப்போம் இல்லையா? அது மாதிரி செயல்கள் பண்ணுவோம். இதே நம்ம ஆத்ம நிலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆத்மா சரி, எல்லாருமே ஒன்று, வித்தியாசமே கிடையாது. மேல் ஃபீமேலோ இல்லை பணக்காரங்க ஏழை எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாருமே சச்சிதானந்த ஸ்வரூபம். எல்லாரோட நிலையும் என்னென்னா பகவானுக்கு பக்தி பண்ணணும்.
அதில் எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை இல்லையா? ஸோ ஆத்ம நிலையில் நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்னா இந்த டியூவாலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு தடைக்கற்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பிடிக்கும்னு சொல்லி நண்பனுக்கு நல்லது செய்யறதுனால புண்ணியம் கிடைக்கும், பிடிக்காதுன்னு சொல்லி விரோதிக்கு கெட்டது செய்யறதுனால நம்மளுக்கு கெட்ட பலன் கிடைக்கும். அப்போ இது ரெண்டுமே நம்மளுக்கு என்ன ஆகும்னா தடைக்கற்கள் ஆயிடும் முன்னேற்றத்துக்கு. அதனால அதுலேருந்து நம்ம விடுபட்டு இருக்கணுன்றதை பார்க்குறோம். சரிங்களா? அப்போ ஆன்மீக முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் விருப்பு வெறுப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பாதையை அது அடைச்சிடும், போக முடியாது, முன்னேறி போக முடியாது. அற்புதமான சாலையிலும் விபத்து நேர வாய்ப்புள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலையும் சகலவித முயற்சிகள் மூலம் தவிர்க்க வேண்டியதாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் சிரமம், ரோட்டில் வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறது இல்லையா? இதே ஒரு நல்ல ஒரு கண்ட்ரியில் நல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப கூட என்ன ஆகுது, அதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது ஆக்சிடெண்ட்லாம் ஏற்படுது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்துட்டு புலன்ப விஷயத்தில் நம்ம வந்துட்டு ரொம்ப ஈடுபடாமல் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும். சரிங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதான். எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலையும் சகலவித முயற்சிகள் மூலம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதுக்கு வந்து பிரபுபாத பர்பட்டில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ வந்து வேதத்தின்படி இப்போ வந்து கிரகஸ்த வாழ்க்கையில் இப்போ ஒருத்தவங்க வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழ வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிரகஸ்த வாழ்க்கைக்கு வராங்க அப்படின்னா நல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி மேரேஜ் பண்ணிவிட்டு அவங்க கிரகஸ்த வாழ்க்கையை வாழணும் இல்லைங்களா? அப்போ அது வேதிக் கல்ச்சரில் மேரேஜ் வந்து அலௌடு. மேரேஜ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட லைஃப்பை வந்து சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் கொண்டு வரலாம். ஆனால் அதுலேயே பற்றுதலோடு இருந்துடக்கூடாது. அதுலேயே நம்ம எப்படி இருக்கணும், கிரகஸ்த வாழ்க்கையிலையும் நம்ம வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப பற்றுதலோட நான் தான் இந்த சரீரத்திலே வாழப்போகிறேன், இந்த குடும்பம் தான் என்னோட கடைசி வரைக்கும் இருக்க போகுது, இறப்புன்றது என் குடும்பத்துக்கும் கிடையாது எனக்கும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பற்றுதலோட ஓவராக குழந்தைங்க மேலே ஒய்ஃப் மேலே அப்படிலாம் வச்சு நம்ம வாழ்க்கை நம்ம ஹஸ்பண்ட் மேலே அப்படி நம்ம இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அதனால் எந்த இதுலேயுமே நம்ம எப்படின்னா ரெகுலேட்டட் லைஃப்லேயுமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், பற்றுதல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பிரபுஜி 35 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரேயான் சர்வதர்மோ விகுணக பரதர்மாத் சௌ அனிஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயகா பரதர்மோ பயாவகா. பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுதல் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமைகளை செய்யும் போது அழிவடைவதும் சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இந்த இதில் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா, ரெகுலேட்டட் லைஃப் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அபாயம்தான். ரெகுலேட்டட் லைஃப்லையும் பற்றுதலோட ஆயிட்டோம் அப்படின்னா அதுவும் அபாயம்தான். அது வந்து என்னன்னா நல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுற சாலையிலையும் ஆக்சிடென்ட் ஏற்படுற மாதிரி வேதிக் கல்ச்சரில் தான் நம்ம வாழ்க்கை வாழ்வோம். ஆனால் பற்றுதலோட வாழ்ந்தோம் அப்படின்னா அதுலேயும் நமக்கு பிறப்பிறப்பு சுவிட்ச் வந்துடும். அதை நம்ம பார்க்கறது. இப்போ இங்கே இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட, இது மாதிரி 18th சாப்டர்லேயும் நம்ம ஒரு ஸ்லோகம் பார்ப்போம். சரிங்களா? எல்லா செயல்களிலும் தோஷம் இருக்கும். அதனால் நம்ம வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம சரிவர பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ அர்ஜுனன் பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நான் வந்து சத்திரியன் ஆனால் நான் போர் பண்ணலை, நான் இதுக்கு பதில் என்ன பண்ணுறேன், காட்டில் போய் என்னோட வாழ்க்கையை கூட நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அவங்களோட நேச்சர் என்ன, சத்திரிய குணம், அதாவது ராஜச குணத்தில் வரும் அது. அதில் அவங்களோட கடமைகளை அவங்க செய்யணும். ஆனால் அவங்க வந்து ஒரு சந்நியாசம் கூட எடுத்துட்டு நான் காட்டில் கூட போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது அது வந்து சாத்விக குணத்தோட அடையாளம் இல்லைங்களா? அப்போ ஒரு ரஜோகுணத்தில் உள்ளவங்க ஒரு சாத்விக குணத்தில் உள்ள வாழ்க்கையை வாழறதுன்றது சிரமம். சரிங்களா? எந்த நேரத்துலையும் அந்த ரஜோகுணம் வெளிப்படும், அதனால் அதில் ஃபால் டவுன் ஆகிடும். இன்னொன்று, அந்த மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க சாத்விக குணத்தில் போய் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அதில் பர்ஃபெக்டாக பண்ணாலும் அதை விட அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்கிறது தான் சிறந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா சத்திரியன் அப்படின்னும் போது அவங்களோட இன்னொரு வர்ணத்துக்கு போகிறத விட அவங்கவுங்க கடமையை செய்கிறது சிறந்தது அப்படின்றத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது.
இப்போ அர்ஜுனனையும் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். அர்ஜுனன் வந்து தனக்குன்ற கடமை என்னன்னா, சத்திரியன்னா இருந்து அவங்க தர்மத்துக்காக போர் பண்ணணும், அதுதான் அவங்களோட டியூட்டி. சரிங்களா? கிரியேஷனுக்கு அவங்களோட பங்களிப்பு அதுதான் தேவை. அர்ஜுனன் வந்து போர் பண்ணணும். சரிங்களா? பரோ தர்மத்தில். இப்போ அவங்களுக்கு குற்றங்கள் இருப்பினும் அவங்க என்ன இப்போ அவங்களோட அந்த இது தாட் எப்படின்னா, பாட்லி கான்ஷியஸ்னஸில் இல்லை பாபம் இருக்குது, எனக்கு வந்து சந்தோஷம் இல்லை அப்படின்றதுல அவங்க வந்து சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி குற்றங்கள்லாம் இருக்குது, தோஷம்லாம் இருந்தாலுமே அவங்க அவங்களோட கடமையை பரோ தர்மத்தில் செய்யும்போது அது அவங்கள என்ன பண்ணாது, பாதிக்காது. அதனால் பகவான் நமக்கு கொடுக்குற உபதேசம் என்னென்னா, அடுத்தவங்களோட கடமையை எடுத்து அதை சிறப்பாக பண்ணுறதை விட நம்மளோட கடமையை சிறப்பாக செய்கிறது அதுதான் சரியான முறை அப்படின்றத நமக்கு குறிப்பிடுறாங்க. சரியா? தனக்கென்று உள்ள கடமையை செய்யும்போது அழிவடைவதும் சிறந்ததாகும் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. நகல் அடிக்கக்கூடாது, இமிட்டேட் பண்ணக்கூடாது, பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை தானாக செய்வதை விட தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும். இப்போ வந்து அர்ஜுனனை நம்ம எக்ஸாம்பிளை வச்சு பார்க்கும்போது புரிதலுக்காக நமக்கும் இதே தான். சரிங்களா? சத்திரிய கடமையிலேருந்து அங்கே விடுபட்டு போர் பண்ண மாட்டேன்னு சாத்விக குணத்தில் அவங்க போகிறத விட அவங்க என்ன பண்ணணும், போர் பண்ணணும், அவங்களோட கடமையை செய்யணும், ஆனால் பூர்ண கிருஷ்ண உணர்வோட. அப்போனா தர்மத்துக்காக, பகவானுக்காக எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவங்க தன்னோட சத்திரிய தர்மத்தை பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நீங்கள் தனித்துவத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளீர்கள், உங்கள் தனித்துவத்தை ரசித்து அனுபவியுங்கள், நீங்கள் நீங்களாக இருங்கள் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டியோடு இருக்கணும். அப்போ இதில் நம்மளுக்கு லைஃப் லெசன் என்ன அப்படின்னா, இப்போ அந்த வர்ணாசிரமம் அந்த முறை இல்லை இல்லையா நம்ம வாழ்கிற இந்த கலியுகத்தில். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நமக்கு பானஃபைட் பரம்பராவில் கொடுக்குற கைடன்ஸ் என்னென்னா, 16 ரவுண்ட் சாண்டிங் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்ல குருவை ஸ்வீகரித்து பக்தி பண்ணணும். சரிங்களா? அதில் நம்மளுக்குன்னு இப்போ டிவோஷனல் சர்வீஸில் கூட இப்போ சிலவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்போ அதை நம்ம நல்லபடியாக பண்ணலாம். சரிங்களா? சிலவங்களுக்கு வேறு சில சர்வீஸ் வந்துட்டு ரொம்ப நல்லபடியாக வரும். அப்போ அதில் நம்ம நல்லபடியாக நம்ம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் நம்மளோட அந்த இண்டிவிஜுவாலிட்டியோட நம்ம கிருஷ்ண பக்தியில் பற்றுதல் இல்லாமல், அதாவது ஜட உலகத்தில் பற்றுதல் இல்லாமல் இருக்கணும். வேறு யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? மாதாஜி வெங்கடேஷ் பிரபு வந்திருக்காரு மாதாஜி, நல்லா வாசிப்பார் மாதாஜி அவரு. அப்படிங்களா? ஓகே பிரபுஜி, தேங்க்யூ சொன்னதுக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி, நீங்க வாசிச்சு கொடுத்ததுக்கும். தேங்க்யூ மாதாஜி, நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வெங்கடேஷ் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஆக்சுவலா வெளியில இருந்தேன், அதனாலதான் அப்படியே நான் கேட்டுட்டு இருந்தேன் நானு. இப்ப 35வது ஸ்லோகம் இல்லையா மாதாஜி? 36 வாசிக்கணும் பிரபுஜி. 36. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அத்தகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன் அபிவார்ஷ்ணேய பலாதிவத் நியோஜிதः. பொருள்: அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல் ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. இப்போ இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்லோகம் நான் ஃபர்ஸ்ட் பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது லெவல் 1ல இல்லை என்னோட சிஷ்யா குருகிட்டன்னு கேட்கும்போது இந்த கொஸ்டின் நான் கேட்குற மாதிரி இருந்தது. சரிங்களா? ஏன்னா நம்ம யாருக்குமே பாவம் பண்ணணும்னு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம யாராவது தெரிஞ்சே பாவம் பண்ண விருப்பப்பட மாட்டோம் இல்லையா? ஆனாலும் பலவந்தமாக என்ன பண்ணிடுவோம், பாவத்தை பண்ணிடுவோம். அப்போ அது எதனால அப்படின்னு வந்து அர்ஜுனர் கேட்குறாங்க. சரியா? நமக்காக கேட்குறாங்க இந்த கொஷினை. விருஷ்ணி குலத்தவரே அப்படின்னு சொல்லி, விருப்பம் இல்லாவிட்டாலும், யாருக்கும் பாவம் பண்ண விருப்பம் இருக்காது, ஆனால் பலவந்தமாக பாவத்தில் ஈடுபடுறது எதனால அப்படின்றத கேட்குறாங்கன்றதை பார்க்குறோம். ஒருவனை பாவம் செய்ய தூண்டும் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி, நம்மளோட எதிரி, நம்மளே பாவம் பண்ண வைக்கிற நமக்குள்ளார நம்ம எப்பவுமே எதிரியை வெளியில் திடுவோம். இவங்க நமக்கு கெட்டது பண்ணுறாங்களோ, அவங்க நமக்கு நம்மளை திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம. ஆனால் நமக்குள்ளாரியே அவ்வளோ விரோதம் இருக்குது. சரிங்களா? நம்மளை சரியான முறையில் கைட் பண்ணாமல் இந்த முக்கியமாக இந்த 6 விஷயம்தான்.
காமம், லோபம், காமம், கோபம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம், இந்த 6 விஷயங்கள். சரிங்களா? இதுதான் நம்மளோட உண்மையான விரோதி. நம்ம வந்து உண்மையிலேயே நம்ம விரோதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த 6 விஷயத்தையும் நம்ம விளக்கணும் நம்ம கிட்ட இருந்து. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே எனக்கு இந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி ஏதோ நம்மளை பாபம் பண்ண வைக்குது இல்லையா, அது என்ன அப்படின்றதான் அர்ஜுன கேட்குறாங்க. அப்போ உயிர்வாயின் உண்மை இயற்கை தூய மற்றும் கலங்கமற்றவன். ஆத்மானும் போது நம்ம எல்லாருமே ஸ்பிரிட் சோல், அதுவும் எப்படி பகவானோட அம்சத்துல, அதுவே எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயம். பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம், ஆத்மாவும் சச்சிதானந்த ஸ்வரூபம். ஆனா 2 பேரும் ஒண்ணு கிடையாது. பகவான் விப்பு, நம்ம அணு. சரிங்களா? அவங்க இந்த உலகத்துல கிரியேட் பண்ணி இயக்கி அதெல்லாம் பண்ண முடியும். நம்மளால முடியுமா? முடியாது. அப்ப நம்ம அணு, அந்த அளவு நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஆனா யாரோட ஸ்வரூபத்துல இருக்கும்? பகவானோட ஸ்வரூபத்திலே நம்மளா இருக்கும், ஆத்மால. இல்லைங்களா? அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா? யாராவது ஒரு குழந்தைய அப்பா மாதிரியே இருக்க பார்க்க அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும்ல, அது மாதிரி பகவானோட அம்சத்துலேயே நம்மளாம் இருக்கும். அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். அதில் நம்ம எப்படி இருக்கோம்? தூய்மையானவங்களா இருப்போம். ஆத்ம நிலையில் நம்ம ரொம்ப தூய்மை, அதில் எந்த இம்ப்யூரிட்டிஸும் கிடையாது. ஆனால் ஜட இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் இந்த சரீரம் அஜித் விஷயங்கள் ஜட இயற்கையோட நம்ம சம்மந்தப்படும் போது என்ன ஆயிடுது? பாபம் நம்மள நெருங்கிடுது, நம்ம பாபத்தை நெருங்கிடுறோம். சரிங்களா? அப்ப பகவான் சொல்றாங்க 37 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 37 ஸ்லோகம். மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிக்கிறேன் மாதாஜி. பிரபுஜி ஒரு 2-3 ஸ்லோகம் வாசிச்சதை நீங்க வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, ஆ, ஓகே ஆ, மாதாஜி. ஆ, ஆ. பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ரைட் மாதாஜி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காம ஏஷ क्रोध ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாஷணோ மகாபாப்மா வித்யேனம் இஹ வைரிணம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும். இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜி ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவான் இப்போ நம்மளுக்கு கரெக்டாக அந்த நம்மளை பாபத்தை செய்ய வைக்கிற அந்த எதிரி யாருன்றத சொல்லிடுறாங்க. சரியா? நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இப்போ. காமம், அதாவது ஆசை. சரிங்களா? அதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு. ஏன்னா பொதுவாகவே மனிதர்கள் வந்து இந்த ரஜோகுணத்தில் தான் நம்மளா இருப்போம், நிறைய ஆசைப்படுறது. சரிங்களா? ரஜோகுணத்து நேச்சர் வந்து நிறைய ஆசைப்படுறது. ஸோ அந்த ரஜோகுணத்துலேருந்து உருவாகிறது தான் இந்த காமம் அப்படின்றது. நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு நம்ம ஏற்கனவே செகண்ட் சாப்டர்ல 63, 62, 63 ஆமாம், அந்த 2 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா? பொருள், புலன் இன்ப பொருட்கள், அதில் புலன்கள் வந்து ஈடுபடும் போது அதில் ஒரு காமம் ஏற்படும். அது நம்ம அடையாதப்போ கோபம் வரும். கோபத்தினால மதி இழப்பு, அப்புறம் வந்து இந்த டெல்யூஷன்லாம் ஆகி நம்ம ஃபால் டவுன் ஆயிடுறோம் அப்படின்னு அந்த 2 ஸ்லோகத்தை நம்ம செகண்ட் சாப்டர் நம்ம பார்த்தோம். அப்போ அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் அது நம்மளுக்கு கிடைக்கலன்னும் போது அது என்ன ஆயிடுது? கோபமாக மாறிடுது. சரிங்களா? ரஜோகுணத்தின்லேருந்து உற்பத்தி ஆகிற அந்த ஆசைப்படுற அந்த ஒரு நிலை, அது ஆசைப்பட்ட விஷயம் நம்மளுக்கு கிடைக்காதப்ப கோபம் மாறிடுது. சரிங்களா? அப்போ அந்த கோபம்ன்றது கண்டிப்பாக நம்ம கோபத்தில் எதுவுமே நம்ம யோசிச்சே பண்ண மாட்டோம் இல்லையா? நம்ம பேச்சு, நம்மளோட செயல், நம்மளோட தாட்ஸ் எல்லாமே வந்துட்டு யாரையாவது துன்புறுத்துற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அது வந்து நம்மளுக்கு எதிரி ஆயிடுது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த காமம், அதுதான் ஆசை தான் வந்துட்டு காரணம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஆசை அப்படின்றத நம்ம பகவான் மேலே வைக்கணும். ஆசைப்படாமல் இருக்கக்கூடாது, பேராசைப்படலாம், ஆனால் பகவான் மேலே இருக்கணும். நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அப்போ அன்பு மற்றும் காமம். அன்பு அப்படின்றது உண்மையான அன்பு. அதுவே வந்து திரிஞ்சு சுயநலமா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து காமம், தயிர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம் சுதந்திரத்தை தவறாக உபயோகப்படுத்துதல் அப்படின்னு. சரிங்களா? சுயநலத்தோடு இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு தவறான விஷயம், ரஜோகுணத்தில் வந்துடும். சரிங்களா? அதுதான். அப்போ பகவான் ஜீவாத்மாவின் சிறு சுதந்திரம் அளித்துள்ளார். அதாவது கொஞ்சம் அந்த ஃப்ரீவில் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது கொஞ்சம் இருக்குது நமக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு பசுவை வந்து கயிறில் கட்டி விட்டுருந்தாங்கன்னா அந்த பசு ஓரளவுக்கு போக முடியும் இல்லையா? அந்த அளவுக்கு சுதந்திரம் ஜீவாத்மாவுக்கு உண்டு. ஜீவாத்மாவின் சொரூப நிலை பகவானின் நித்திய சேவகன். நம்ம ஜீவாத்மா ஸ்பிரிட் சோலு சச்சிதானந்த சொரூபத்தில் நம்மளோட நிலை என்ன, நம்மளோட பொசிஷன் என்ன, கம்பெனியில் நம்மளோட வேலை என்ன அப்படின்னா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும், அவ்வளவுதான். சரிங்களா? இந்த கிரியேஷனில் நம்ம பகவானோட ஒரு கிரியேஷன். சரிங்களா? அதில் நம்மளோட நிலை என்ன, பொசிஷன் என்ன, நம்ம எந்த இடத்துல நம்ம அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கோம் அப்படின்னா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும்.
அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொந்த வேலையை பண்ணக்கூடாது. கம்பெனி டைம்ல பண்ணோன்னா நமக்கு பனிஷ்மெண்ட்டு. கரெக்டா? அது மாதிரி நம்மளோட சொரூப நிலை என்னன்னா அது ரொம்ப ஹாப்பியா செய்யக்கூடிய ஒரு நிலை தான் பகவானுக்கு பக்தி பண்றது அப்படின்றது. அப்ப பகவானோட நித்திய சேவகன் நம்ம அப்படின்றது. அம்மாவுக்கு வந்து குழந்தைக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும், அப்பாவுக்கு வந்து குழந்தைக்கு ஏதாவது பார்த்துக்கணும், அன்பு செலுத்தணுன்றது கஷ்டமா இருக்குமா, கசப்பா இருக்குமா? இல்லை. தூங்கும்போது கூட என்ன இருக்கும், நம்ம குழந்தைக்கு இதெல்லாம் நம்ம எல்லாம் பண்ணணும், 200% பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். அதே மாதிரி பகவானுக்கு நம்ம ஆத்ம நிலையில் நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அப்போ ஜடத்துடன் தொடர்பு ஏற்படுது. சரிங்களா? அதை மறந்துடுறோம். அதை மறந்துட்டு என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்துட்டு இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், பாட்லி பிளாட்ஃபார்மில் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிடுறோம். சரிங்களா? தன்னை ஜடத்தின் எஜமானாக நான் எனது அந்த லார்ட்ஷிப். சரிங்களா? பகவானை விட்டு தனித்து அனுபவிக்க ஆசைப்படுகிறோம். பகவான் இல்லாத வாழ்க்கை நம்ம வாழ விருப்பப்படுறோம். அப்போ ஜடத்துடன் நமக்கு தொடர்பு ஏற்படுது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம பகவானை விட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகுது, இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டில் நம்ம வந்துடுறோம். சரிங்களா? கேட்பாங்க, நம்ம தான் வந்து பகவான்கிட்ட பக்தி பண்ணல, பகவான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்காங்களே, அப்போ நம்மளே என்ஜாய் பண்ணிக்கிற மாதிரி இருக்கலாமே, ஏன் இந்த முக்குணங்கள், ஏன் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்னா, பகவான் நம்மளோட நித்திய அம்சம் வந்து சச்சிதானந்த சொரூபம். இவ்வளோ கஷ்டம் இருக்கு, பிறப்பு இறப்பு முதுமை நோய் அதிபுத்த அதிதெய்வ அத்தியாத்மா, இவ்வளோ கஷ்டம் இருக்கிறப்பயுமே நம்ம பக்தி பண்ணி பகவானை போய் அடையணும்னு யோசிக்க மாட்டேன்றோம் இல்லையா? இன்னும் இதுவுமே இல்லாமல் இங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக வாழ்கிற மாதிரி பகவான் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா எப்பயுமே நம்ம என்ன பண்ண மாட்டோம், பகவானை நினைக்கவே மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால அந்த ஃப்ரீ வில் கொடுத்துருக்காங்க பகவான், சரி போயிட்டு வா நான் எனதுன்றதுல. ஏன்னா நம்மளுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது, ஆத்மான்றது லிமிட்டடு இல்லையா, அணு அளவு. குழந்தைய வந்துட்டு நம்ம கண்ணு முன்னாடியே கொஞ்சம் அது இஷ்டத்துக்கு விளையாட விடுற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி முக்குணங்களோட கட்டுப்பாட்டில் நம்ம வந்துடுறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த ரஜோகுணத்தோட சம்பந்தத்துக்கு நம்ம வந்துடுறோம். முக்குணங்களோட கட்டுப்பாட்டில் ரஜோகுணத்தில் சம்பந்தத்தில் வந்து அன்பு காமமாக மாறிடுது. சரிங்களா? அதுக்கப்புறம் அதுலேருந்து கோபம் வருது. பகவத்கீதையில் 62 63 ஸ்லோகம் நம்ம பார்த்தது 8 படிகள். அப்போ அந்த கோபமே அறியாமையாக மாறி, அறியாமையினால நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய தப்பும் தவறும் பண்ணி பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம விழுந்துடுறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ நம்ம பலவந்தமாக ஏன் பாவம் பண்ணுறோம், பிடிக்கல ஆனாலும் ஏன் பாவம் பண்ணுறோம்னா, நம்மளோட சொரூப நிலையை மறந்து நம்ம இந்த முக்குணங்களில் சம்மந்தப்பட்டு அதில் ரஜோகுணத்திலேருந்து அடையாளமாக, ரஜகுணத்தோட அடையாளம் ஆசைப்படுறது, அதில் நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய இந்த ஜடவுலக விஷயங்களை ஆசைப்பட்டு அது அடையாதப்ப கோபமாக மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுறோம். ஸோ நம்ம எங்கே நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சொரூப நிலையிலே நம்ம பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும், அந்த நிலையிலே நம்மளை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறோம். அப்போ அந்த அன்பு அப்படின்றது கண்டிப்பாக, ஆசை அப்படின்றது இருக்கும், அது பகவானுக்காக இருக்கணும். தன்னை பகவானின் நித்திய சேவகன் என்று உணர்ந்த ஆத்மா எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த ஸ்லைட் நல்லா இருக்கு இல்லை? பகவானை சார்ந்து அவருக்கு சேவை செய்ய ஆசைப்படுகிறது. சரிங்களா? அப்போ ஆன்மீகமான தன்னோட அந்த சொரூப நிலையில ட்ரூ ரிலேஷன்ஷிப்ல பகவானுக்கு நம்ம பக்தி பண்றோம். அப்போ பகவானின் திருநாமத்தை மற்றும் பக்தர்களிடம் தொடர்பு கொள்கிறது, நல்ல நாமத்தை நம்ம ஜபிக்கிறது, அப்புறம் டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல இருக்கிறது. சரிங்களா? அப்போ பகவானிடம் சரணடைதல் அவருக்கான முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை அடைகிறது. நம்ம இப்போ எந்த செயல் பகவானுக்கு பக்தி செயல் நம்ம ஈடுபட்டாலும் நம்ம முக்குணங்களோட தாக்கத்துக்கு நம்ம வரமாட்டோம். அப்போ பகவானுக்கு நம்ம ஆத்மா சேவை பண்றோம். சரிங்களா? அப்போ புலன்கள் மனம் மற்றும் அனைத்தும் பகவானின் சேவையில் ஈடுபடுகிறது, இறைவனிடம் அன்பு கொள்கிறது. இதுதான் நம்ம செய்யணும். நம்ம வந்து நம்மளோட நேச்சர் என்ன அப்படின்னா அன்பு செலுத்துறது. நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண முயற்சி பண்ணிட்டே இருப்போம்னா, ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லா வேலையும் செய்வோம். கரெக்டாக? அதே மாதிரி நம்மக்கிட்ட யாராவது அன்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பேசிக்காக நம்ம ஓடுற ஓட்டத்துக்கே காரணம் என்னன்னா அந்த ஒரு அன்பு தான் இல்லைங்களா? ஸோ அந்த அன்பை நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேமிலியில் கொடுக்கணும், தப்பு இல்லை, கண்டிப்பாக கொடுக்கணும். பகவான் கொடுத்த உறவுகள், அதனால் நிராகரிக்கக்கூடாது. ஆனால் அந்த அன்பை முழுமையாக நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம கொடுக்கணும். அதுதான். சரிங்களா? ஸோ இந்த இடம் தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆசைப்படணும், ஆனால் பகவான்கிட்ட ஆசைப்படணும். அப்போ ஜடத்திலிருந்து விடுதலை அடைந்து இனிய பகவானிடம் நித்திய உறவு கொள்ள வேண்டும், ஆன்மீக உலகை அடைகிறது அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம செய்ய வேண்டிய. ஆசைப்படணும், ஆசைப்படாமல் இருக்கக்கூடாது, பகவான் மேலே ஆசைப்படணும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
அப்ப கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் தங்களது உண்மை நிலை பற்றி கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கும் வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் பகவானால் படைக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த உலகம் எதுக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க பகவான் அப்படின்னா, நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றதுக்குலாம் இல்லை. நம்ம நம்மளோட சொரூப நிலையை உணர்ந்து நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும். நம்ம பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புவோம்ல, நல்ல நாலேஜை கெயின் பண்ணி ஒரு இன்ஜினியரா டாக்டரா வரணும் வெளியில வரும்போது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இந்த ஜட உலகம்ன்றது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக இல்லை. நம்ம நம்மளோட சொரூப நிலையை உணர்ந்து நம்ம பகவானுக்கு பக்தி பண்றதுக்காக பகவான் நமக்கு உபதேசம்லாம் கொடுத்து அதுக்கான வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமா மனித சரீரம் கொடுத்துருக்காங்க. பந்தத்திலிருந்து விடுபடுங்கள், மிகப்பெரிய எதிரியை வெல்லுங்கள். எளிய கிருஷ்ண உணர்வின் மூலமாக உங்கள் எதிர்மறையை பலமாக மாற்றுங்கள். ஆசையை நம்ம என்ன பண்ணணும்? பலமா மாற்றணும். சரிங்களா? ஸோ அதனால புக் டிஸ்ட்ரிபியூஷன், சாண்டிங், டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல நம்ம எப்பயுமே இருக்கணும், குடும்பத்தோட இருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்தில் உள்ளவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. அனைத்தையும் எனக்காக விரும்புதல், இறை அன்பு, அனைத்தையும் கிருஷ்ணருக்காக விரும்புதல். ஃபர்ஸ்ட் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல இருப்போம். பிரசாதம் எனக்கு பிடிச்ச மாதிரி, உணவு எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா? அதே நம்மளுக்கு அந்த நாலேஜ் வரும்போது பகவானுக்கு ஆஃபர் பண்ணி உணவு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சாண்டிங்லேருந்து எல்லாமே. பிரபுஜி வாசிச்சு இருக்கீங்களா 38 ஸ்லோகம்? பிரபுஜி இருக்கீங்களா? வெங்கடேஷன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. இருக்க மாதாஜி, சிஸ்டம் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அதான் சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. धूमेना व्रियते वह्निर् यथादर्शो मलेन च यतोल्बेनावृतो गर्भस् तथा தேனேதம் ஆவிருதம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இப்போ அதையும் பகவான் 3 விதமா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்படி நம்மளோட ஆசையோட நிலை இருக்கும் அப்படின்னு. நெருப்பு மேல உள்ள புகை மாதிரி. நெருப்பு மேல புகை இருக்கும், அதை நம்ம ரொம்ப பிரயத்தனம் பண்ண வேண்டாம். லைட்டா அப்படி ஊதணும், தள்ளி விட்டோம்னா அந்த நெருப்பு தெரிய ஆரம்பிச்சுட்டு புகை போயிடும். அந்த மாதிரி ஆசை ஜடோலக விஷயங்கள் ஆசைகள்லாம் இருக்கும். இது கிருஷ்ணா ரிலேட்டட்ல நம்மளுக்கு இதை பிறப்பிறப்பு சுவிட்ச்ல கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல நம்ம விலகிடுவோம். சரிங்களா? அதே கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி ஒரு சில விஷயங்கள் மேல நம்மளுக்கு ஆசை ஏற்படும். அது அவ்வளோ ஈஸியா அதுலேருந்து வெளில வர முடியாது. சரிங்களா? கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணணும் அந்த ஆசையிலேருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்கு. இன்னும் சில ஆசைகள்லாம் இருக்கும் நம்மளுக்கு இந்த ஜட உலகத்துல. எப்படின்னா அது அடைஞ்சே ஆகணும். அது எவ்வளவு பாடுபட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்தாதுன்னு அந்த ஆசை அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். அது கருப்பையை மூடினார் போல அப்படின்னு. இந்த மாதிரி 3 நிலைகள்ல காமம் இருக்கு அப்படின்றத பகவான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அப்ப மிக ஆழமான நிலை அதுதான் இது. சரிங்களா? மாத்தவே முடியாது. அவங்களுக்கு இந்த ஜடோலக விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்தை விருப்பப்பட்டுட்டாங்கன்னா அதுல இருந்து அவங்களால வெளியில வர முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை. சரிங்களா? மரம் செடி கொடியோட அதை கம்பேர் பண்ணுவாங்க. கண்ணாடியின் மேல உள்ள தூசு அது ஓரளவுக்கு மீடியமா இருக்கும். சரிங்களா? அதே நெருப்பு மேல உள்ள புகை அது மனிதர்களோட ஆசை அப்படின்றத கான்சியஸ்னஸோட சம்மந்தப்படுத்துவாங்க. சரிங்களா? இது மனிதர்களோட கான்சியஸ்னஸ். ஏன்னா நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அதனால தெரிஞ்சுப்போம். இது நமக்கு முக்திக்கான பாதை, இது நம்மள ஃபால் டவுன் பண்ண வைக்கிற ஒரு பாதை அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சீக்கிரம் நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த ஜடோலக ஆசைகளை நம்மள விலக்கிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இது அனிமல்ஸ் அதோட கான்சியஸ்னஸ், இது ட்ரீஸோட கான்சியஸ்னஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருக்கு. ஓகே. மரங்கள், சரிங்களா? அதே பறவைகள், அதுக்கு மனிதன். இந்த ஒரு நிலையில இதை நம்ம பார்க்கிறோம். நெருப்பை மூடும் புகையினை சரியாக கையாளுதன் மூலம் நெருப்பை கொழுந்து விட்டு எரிய செய்யலாம். சரிங்களா? ஊதி நம்ம என்ன பண்ணலாம், அந்த புகையை விலக்கிட்டு நம்ம அந்த நெருப்பை நல்லா கொண்டு வர முடியும். கிடைத்தற்கரிய மனித வாழ்வில் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அவ்வளோ ஈஸியா நம்மளுக்கு இந்த ஹியூமன் சரீரம் கிடைக்காது. இந்த ட்ரெஸ் கிடைக்காது. ரொம்ப காஸ்ட்லியானது. சரிங்களா? ரேரா தான் கிடைக்கும். அதனால இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, திறன்மிகு வழிகாட்டுதல் கீழ் பானஃபைட் பரம்பராவில் கிருஷ்ண உணர்வில் அதை நம்ம விருத்தி செஞ்சுக்கணும். சரியா? அதுதான் சரியான ஒரு வே. அப்போ அந்த காமம், இந்த ஜடோலக ஆசைகள்லேருந்து நம்மளால ஈஸியாக வெளியில் வர முடியும்.
சரிங்களா? இதுதான் அதுக்கான சொல்யூஷன் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். பிரபுஜி 39 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. ஆவிருத்தம் ஞானம் ஏதேன ஞானினோ நித்ய வைரிணா காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேணானலேன ச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். ஸோ அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு நம்ம கிட்ட அந்த ஸ்பிரிட் சோல் அந்த நிலை இருக்கு இல்லையா? நம்மளாம் ரொம்ப பியூர், நம்மலாம் பகவானோட அம்சத்துல. ஆனா என்ன ஆகுது, இந்த ஆசை, ஜடவுலக ஆசைனால அது வந்து மறைக்கப்பட்டிருக்கு. நம்மளோட அந்த நான் நான் சரீரமல்ல ஆத்மான்ற உணர்வு நம்மளுக்கு வரல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜடவுலக ஆசைகள்னால நம்ம பிணைக்கப்பட்டனால நம்மளால உணர முடியல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப மிகப்பெரிய எதிரின் கட்டுப்பாட்டுக்குள் மூழ்கடித்து கொண்டிருக்கும் நாம் இன்பம் அனுபவிப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. சரிங்களா? நம்ம இந்த ஜடவுலகத்துல நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம் ஃபேமிலியோட, இல்லைன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் அப்படின்னு. ஆனா அது கிடையாது. நம்ம வந்துட்டு அதுல ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றதுதான். பிறப்பிலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு போராட்டம் அப்படின்னா, மறுபடியும் இறப்பிலேருந்து பிறப்பு வரைக்கும் மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். சரிங்களா? அதுதான். நெருப்பை அணைக்க சிறந்த வழி நெய்யூற்றுவது. தொடர்ந்து கட்டுப்பாடின்றி இன்பத்தை நிறுத்த வேண்டும். அது அணைந்து போகட்டும். அதான் நம்ம நினைப்போம். என்ன அப்படின்னா, இந்த ஜட உலக ஆசைகள்லாம் பொதுவா இப்ப மாதாஜி ஒரே நிமிஷம். சொல்லுங்க பிரபுஜி. நெருப்புல நெய்ய விட்டா நெருப்பு வேக இன்னும் கொஞ்சம் தான் மாதாஜி எரியும். அது எப்படி அணையும்? இல்ல அதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இதுல வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் பிரபுஜி. கண்டிப்பா அதுதான் கான்செப்ட். நெருப்புல இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊத்துனா அது இன்னும் நல்லா எரியும். அதே மாதிரிதான் இப்ப நம்மள வந்துட்டு ஒரு இப்ப நம்மளுக்கு பிடிச்ச ஹேபிட் ஏதாவது நினைச்சுக்கோங்க. சரிங்களா? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில, ஜட உலக விஷயத்துல. அதை வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து டிவி பார்க்க வேண்டாம், இல்லை மொபைல் பார்க்க வேண்டாம், இல்லை நான்வெஜ் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னா உடனே அவங்க நிறுத்த மாட்டாங்க. சரியா? இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை அப்படின்வாங்க. அப்போ அந்த ஆசையை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா இந்த ஒரு தடவை நான் அதை அனுபவிச்சுக்கிறேன், இந்த ஒரு தடவை நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க அது எப்படின்னா, அந்த ஆசையில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊத்துற மாதிரி. சரிங்களா? அது வந்து அந்த ஒரு தடவை நம்ம அனுபவிக்கிறதுனால நின்றுடுமா அப்படின்னா கிடையாது. அது இன்னும் அதை வளர்க்கும். அந்த ஆசை இன்னும் அனுபவிக்கணும் தான் நம்மளுக்கு தோணுமே தவிர அது வந்து கண்ட்ரோல் பண்ணாது. அதுதான் இங்க வந்துட்டு சொல்றாங்க. அதனால இந்த ஜட உலகத்தோட அந்த ஆசையோட நேச்சர் எப்படி இருக்குன்றது இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பிரபுஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. இப்ப தவறான பழக்கம் இருக்கிறவங்க கிட்ட கூட, இன்டாக்சிகேஷன்லாம் எடுத்துக்கிறவங்க கிட்ட செய்யாதீங்க அதெல்லாம் அப்படின்னா, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை அப்படின்வாங்க. அதனால அவங்களால அதுல இருந்து வெளில வர முடியும்னா முடியாது இல்லையா? அது இன்னும் அவங்கள அதுலதான் கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி 40 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திரியாணி மனோ புத்திர் அஸ்யாதிஷ்டானாம் உச்யதே ஏதைர் விமோஹ்யத்யேஷ ஞானம் ஆவ்ருத்ய தேஹினம். புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி, இதுல வந்து என்னன்னா, இந்த ஜட உலக ஆசை வந்து எப்படிப்பட்டதுன்றத சொல்ற ஒரு விஷயம் இது. ஜட உலக ஆசை வந்து போதும் அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே இது இன்னும் கொஞ்சம் தான் கேட்கும். அப்ப நம்ம அதுக்கு இன்னும் ஃபெசிலிட்டேட் பண்ணோம்னா அது இன்னும் கொழுந்து விட்டு தான் எரியும். நெய் ஊத்துனா எப்படி நெருப்பு கொழுந்து விட்டு நல்லா எரியும், அது மாதிரி அந்த ஆசைகள் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நிறுத்திடலாம் அப்படின்னு நம்ம வந்துட்டு அதோட போகும்போது அது இன்னும் நல்லா பிரகாசமாக தான் எரியும். அது வந்து அந்த ஜடவுலக ஆசையோட அந்த நிலையை வந்து இதில் நம்ம வந்து பார்க்குறோம். இதை கண்கூட நம்மளால பார்க்க முடியும். நம்மளுடைய எல்லா பேட் ஹேபிட்ஸ்லையுமே குழந்தைங்க கிட்ட இப்போ டிவி ஆஃப் பண்ணுங்க அப்படின்னா கூட இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் பார்த்துடுறேனே அப்படின்வாங்க. அதனால ஆசை அடங்குமானா கிடையாது. நம்ம கவனிக்கலன்னா அவங்க இன்னும் 1 மணி நேரம் பார்ப்பாங்க அதை இல்லையா? ஸோ அந்த மாதிரி
ஸோ அந்த ஆசை இன்னும் வந்துட்டு கொழுந்து விட்டு எரிய வைக்கும் அப்படின்றது அவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடம். சரி, இப்போ இந்த காமம் எங்கெங்கெல்லாம் இருக்கு? பகவான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அர்ஜுனன் என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, பலவந்தமா ஏன் பாவம் பண்றோம் அப்படின்றத கேட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து ஆசைன்னு சொல்லி அதை 3 கேட்டகரிஸா பகவான் வந்து சொல்லியிருந்தாங்க நமக்கு. இப்போ அந்த ஆசையில எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றதையும் பகவான் நமக்கு சொல்றாங்க. புலன்கள்ல இருக்கு, மனதுல இருக்கு, புத்தியில இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இது 3த்தையும் நம்ம பியூரிஃபை பண்ணணும். எப்படி பண்ண முடியும்? புத்தியை வந்து சாஸ்திரத்தை கொண்டு பியூரிஃபை பண்ணணும். இப்போ பகவத்கீதை நாலேஜ் பாகவதம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், புத்திக்கு தெரிஞ்சிடும் இது சரி இது தப்புன்னு. அப்போ அது பியூரிஃபை ஆகிடும். சாஸ்திரத்தை கொண்டு புத்தியை நம்ம பியூரிஃபை பண்ணணும். மனதை எப்படி பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னா சாண்டிங் பண்ணி பியூரிஃபை பண்ணணும். சரிங்களா? சாண்ட் பண்ண பண்ண மனம் வந்து பியூரிஃபை ஆகும். புலன்கள் எப்படி பியூரிஃபை பண்ணணும்னா என்கேஜ் பண்ணணும் பகவானோட சேவையில். கண்ணு பகவானோட சேவையில், காது பகவானோட சேவையில், அது நிறைய கீர்த்தன் பஜன்லாம் கேட்கறது. நாக்கு நல்ல பிரசாதமாக எடுத்துக்கணும், சாண்டிங் பண்ணணும், கிருஷ்ண கதா சொல்லணும், காது கிருஷ்ண கதா கேட்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தொடுப்புலன் அப்படின்னும் போது பகவானுக்கு சர்வீஸ், வைஷ்ணவர்களுக்கு சர்வீஸ். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா புலன்களை நம்ம பியூரிஃபை பண்ணணும். ஸோ இந்த 3 விஷயத்துல தான் என்ன ஆகுது. ஏன்னா இதே நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் விஷயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா மனம் என்ன பண்ணும், ஒரு பாபமான விஷயத்துல ஆசைப்பட்டு விருப்பப்படுதுன்னு வச்சுப்போம். சரிங்களா? புத்தி என்ன பண்ணும், அதை எப்படி அடையிறதுன்றதுக்கான வழிவகுக்கும். சரியா? சாஸ்திரம் தெரியலனா புத்தி வந்து வழிவகுக்கும். இதே சாஸ்திரம் தெரிஞ்ச புத்தினா கூடாது, அதுல போகக்கூடாதுன்னு சொல்லும். சாஸ்திரம் தெரியலனா அதுக்கு வழிவகுக்கும். அப்போ புலன்கள் என்ன பண்ணும், அதை என்ஜாய் பண்ணும் இல்லைங்களா, அந்த தவறான விஷயத்த. ஸோ அதனால இது 3த்துல தான் அந்த காமம்ன்றது இருக்கும். அந்த 3த்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அறியாமையின் உண்மையான அடையாளம் காமம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மனம், புலன்கள், புத்தி. பானுமதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம் 241? வாசிக்கிறேன் மாதாஜி. தஸ்மாத் த்வம் இந்திரியாண்யாதௌ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜஹித்யேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவம் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறிவை அழைத்து விடுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. அறிவை ஒழித்து விடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ஆரம்பத்திலேயே அந்த காமம் அப்படின்றது எங்க நம்மளுக்கு, அதான் செகண்ட் சாப்டர்ல பார்த்த விஷயம். ஜட இன்ப பொருட்கள்ல நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது நம்மளுக்கு பகவான் ரிலேட்டடா பகவான் இல்லாத விஷயமா, அதுலயே நம்ம அதை சரி பண்ணிடணும். சரிங்களா? அப்படி நம்ம பண்ணணும்னா அதுக்கு நம்மளுக்கு ஞானம் வேணும், சாஸ்திர ஞானம் வேணும். அதுக்கப்புறம் சென்சஸ், மனம் எல்லாமே நம்ம பியூரிஃபிகேஷனோட வச்சுக்கணும். சரிங்களா? அதுதான் என்னன்னா புத்தியை வந்து சாஸ்திரத்தின் மூலியமா, மனதை வந்து சாண்டிங் மூலியமா, புலன்களை வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல என்கேஜ் பண்ணிக்கிறது மூலியமா. இதுதான் வே. சரிங்களா? இதை நம்ம பழக பழக என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த லோவர் டேஸ்ட்லேருந்து ஹையர் டேஸ்ட்டுக்கு நம்ம வந்துடுவோம். ஜட உலக விஷயங்களை என்ஜாய் பண்ணுறதுலேருந்து பகவானை பக்தி பண்ற நிலைக்கு நம்ம வந்துடுவோம். அப்போ எதிரியை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்த புலன்கள் எதிரியை கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் எதிரியை அழித்துவிடும். அப்போ கட்டுப்பாட்டு விதிகள்னா இந்த 4 விஷயங்கள் தான். நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ கேம்பிளிங், நோ இலிசிட் செக்ஸ். சரிங்களா? அப்போ எதிரியை நம்ம என்ன பண்ணணும், வின் பண்ணணும். சரியா? நம்மளுக்கு எதிரி வெளியில் இல்லை, நமக்குள்ளார தான். அப்போ இப்போ அதுக்கு நம்மளுக்கு பகவான் என்ன சொல்லிட்டாங்க, எப்படி வின் பண்ணணும் அப்படின்ற அந்த போர்க்கலையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. சரியா? நம்ம அதை நல்லபடியாக நம்ம கொண்டு வரணும். நான் ஆத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சு, நான் பகவானுக்கு சேவகன் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பகவான்கிட்ட பக்தியோட இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உறவு முறையோட நம்ம இருக்கணும். அப்போ உண்மையான விடுதலை புலன்களின் கட்டுப்பாட்டினால் அடையப்படுகிறது. புலன்கள் நம்ம என்ன பண்ணணும், அது இஷ்டத்துக்கு போக விடாம பார்த்துக்கணும். அப்போ உடல் தளம் சார்ந்த செயல்கள், புலன்கள் சார்ந்த செயல்கள், மனம் சார்ந்த செயல்கள், அறிவு சார்ந்த செயல்கள், ஆன்மீகம் சார்ந்த செயல்கள் இருக்கு. இதில் நம்மளுக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த செயல்கள் தான் உயர்ந்தது, மற்ற இது எல்லாமே தாழ்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த அப்படி இந்த பர்பட்டை வாசிச்சு டிரான்ஸ்லேஷன் வாசிச்சுட்டு நான் வந்து கிளாஸை கன்க்ளூட் பண்ண ஆல்ரெடி டைம் எக்ஸிட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வெரி சாரி, உங்க எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்போ செயல் மாதாஜிக்கு வாசிக்கணுமா, ஸ்லோகம் வாசிக்கணுமா?
42 வாசிக்கவா மாதாஜி? சரி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்யாகோர் இந்திரேபியப்யமன் பரம் மனக மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனத்தை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இதுக்கு நம்ம இது பார்க்கலாம், ஏதாவது சார்ட் இருக்கான்னு பார்க்கலாம். சார்ட் கொடுக்கல. சரி, ஓகே. ஓகே, இதுல என்ன அப்படின்னா புலனின்ப பொருட்கள், சரிங்களா? ஜட பொருட்களை விட உயர்ந்தது என்ன? புலன்கள். புலன்களை விட உயர்ந்தது என்னன்னா மனம். மனதை விட உயர்ந்தது என்னன்னா புத்தி. புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்ப இந்த ஜட விஷயங்கள்லாம் இருக்கு. இதை விட உயர்ந்தது புலன், புலனை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மான்றதை தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப அப்ப ஆத்மா தான் உயர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஒரு சேரியட் பார்த்தோம் இல்லையா, அதோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு குதிரை வண்டி இருக்கு, அதுல வந்து 5 குதிரைகள் இருக்கும். அப்புறம் மனம் வந்து கயிறா நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து டிரைவரா பார்ப்போம், ஆத்மா பேசஞ்சரா பார்ப்போம். ஆத்மா தான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம ஒரு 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 இது டிரைவ் போகிறோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் டிரைவர்கிட்ட இங்கே போகணும் அப்படின்னு. அவர் என்ன பண்ணணும்? கரெக்டாக நம்மளை கொண்டு போய் சேஃபாக அந்த இடத்துல விடணும். அப்போ தான் அது சேஃபான ஜேர்னி. இல்லைன்னா டிரைவருக்கு வழி தெரியாமல் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தது அப்படின்னா என்ன ஆகும்? பாதுகாப்பு இல்லாத ஜேர்னியாகவும் இருக்கும், நம்ம அடைய வேண்டிய இலக்கையும் அடைய முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆத்மா தான் உயர்ந்தது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த புத்தி, மனம், புலன்கள் எல்லாமே நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் இந்த ஜட நம்ம ஆசைப்படுற விஷயம்லாம் என்னென்ன? இந்த ஜட விஷயங்கள் இல்லையா, அதை எல்லாம் விட உயர்ந்தது புலன்கள், மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பரமபுருஷ பகவானிடம் பூர்ணமாக சரணடைந்து புத்தியுடன் மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தினால் மனம் தானாகவே வலுவடைவது மட்டுமின்றி பாம்புகளைப் போல வலுவுடைய புலன்கள் பல் பிடிங்க பாம்புகள் போல பாதிப்பில்லாதவன் ஆகிவிடுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இந்த புலன்கள் எல்லாமே சீர்ற பாம்பு மாதிரி. போப்பட்டில் தான் வந்து பிரபாதை கொடுத்துருப்பாங்க. ஒரு பாம்பு சீர்னாலே கஷ்டம் இல்லையா? நம்ம கிட்ட 5 பேர் இருக்கு. எந்த ஒரு புலனின்ப பொருட்கள் பார்த்தாலும் உடனே போய் அதை அனுபவிக்கணும்னு அந்த புலன்கள் என்ன பண்ணும்? அப்படியே சீறி பாயும், சரியா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தியை வந்து நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல சாஸ்திரத்தின் முறையில் கொண்டு வந்து மனதை நல்லா சாண்டிங் பண்ணி ஸ்திரமாக கொண்டு வந்து பகவான் மேலே என்கேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த புலன்கள் எல்லாம் வந்து இந்த ஜடோலக விஷயங்கள பல் பிடிங்கின பாம்புகள் போல அதில் ஈடுபடாமல் இருக்கும், சரிங்களா? 43 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஓகே. இவ்வாறாக ஜட புலன்கள் மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து நம்ம வந்துட்டு இந்த விஷயம் எல்லாமே ஜட விஷயம் தானே. புலன்கள், மனம், புத்தி இதெல்லாமே இந்த சரீரத்தில் தானே இருக்கு. ஆத்மா ஸ்பிரிட் சோல் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஆத்மான்றதை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவான் நம்ம பக்தி பண்ணணும். தெளிவான ஆன்மீக புத்தியினால், சாஸ்திரம் தெரிஞ்ச ஆன்மீக புத்தியினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். ஹரிவல் மாதாஜி, தேங்க்யூ so much. ஸோ அப்போ இந்த எதிரிய வந்து நம்ம வந்துட்டு வெப்பன் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? வெற்றி அடைய முடியாது இல்லையா? அதுக்குன்னு தனியா நம்ம பிரயத்தனம் பண்ணணும். அந்த மாதிரி ஆன்மீக பலத்துல, சரியா, ஸ்பிரிட் சோல், நம்மள ஸ்பிரிட் சோல்ற முறையில இந்த சரீரத்துல உள்ள இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, காமம், அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும்? நல்ல இந்த ஆன்மீக பலத்தினால் நம்ம என்ன பண்ணணும்? வெற்றி அடையணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ அதுதான். அப்ப பகவத்கீதையை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி, இது ரொம்ப முக்கியம். பகவத்கீதை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி தன்னை கிருஷ்ணருடைய நித்திய சேவனாக உணர்ந்து, அந்த நிலைதான் உண்மையான நிலை. கிருஷ்ணனை சார்ந்து செயல்பட்டு கர்மயோகம், பகவானுக்கான செயல்கள். மிகப்பெரிய எதிரியான காமம், நம்மளோட எதிரியே என்னன்னா வெளியில இல்ல, உள்ள அந்த மெட்டீரியல் ஆசைகள்லாம், அதை நம்ம வெற்றி கொள்ளணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இதை நம்ம 3rd சாப்டர்ல நம்ம பார்க்குற விஷயம் பகவானோட உபதேசங்கள்ல. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பய பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வர்ஷவந்த கிருஷ்ண பிரபாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம்.